माधव जय कुंज बिहारी जय राधा माधव बिहारी जय गोपी जन वल्लभा गिरवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जन रंजन यशोदनंदन व्रज जन रंजन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்து 10வது நாட்களில் நம்ம இணைந்திருக்கின்றோம். இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்னன்னு பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயம் விபூதி யோகா, பூரணத்தின் வைபவம், கிருஷ்ணரின் முழுமையான திறன்கள், அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி யார் வாசிக்கிறீங்க மாதாஜி பிரபுஜி? हरे कृष्णा माताजी। हरे कृष्ण प्रभु जी. स्क्रीन தெரியுதுங்களா प्रभु जी? தெரியுதுங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயே சசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधाकान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। வாஞ்சகல்பதருப்யஷ அதையும் சொல்லிடுங்க பிரபுஜி. வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சொல்லுங்க. மாதாஜி ஸ்லைட் போயிடுச்சு. வாஞ்சகல்பதருப்ஷ கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. नमो ब्राह्मण्य देवाय भू ब्राह्मण हिताय च जगत हिताय च कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः। नमः ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय पूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी।
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து நம்ம வந்து 9வது அத்தியாயம் பார்த்தோம். வித் 34 ஸ்லோகங்கள் இருந்தது. பகவானுடைய ஐஸ்வர்யத்தை பத்தின ஞானம் நமக்கு பகவான் சொன்னாங்க. கிருஷ்ணரை எப்படி அணுகுவது, நவவித பக்தியை நம்ம பார்த்தோம். அப்படி அந்த பக்தியோட தூய்மையான அந்த உண்மையான பக்தியின் மூலமாக எப்படி வந்து இனிமையாக இருக்கும்ன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அது வந்து 9வது அத்தியாயம். சோ இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயம் கிருஷ்ணருடைய குணங்கள். ஆஹ் பூரணமான அந்த முழுமையான அவருடைய திறன்கள், குணங்கள் அதெல்லாம் பார்க்க போறோம். பூரண உண்மை, பூரண ஞானம். சோ கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், ஆனால் அனைவருக்கும் ஆதாரமானவர். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நான் வந்து மக்களுடைய அந்த குணங்களால நம்ம வந்து மறைக்கப்பட்டிருப்பதனால் எல்லாராலையும் அப்படி அறிந்து கொள்ள முடியாது. ஆயிரக்கணக்கான மக்கள்ல வந்து ஒரு சிலர் மட்டும்தான் பகவானை பற்றி கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்குவார்கள். அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் நிலையான உறுதியான பக்தியோடு என்னுடைய குணாதிசயங்களை வந்து புரிந்து கொண்டு பக்தனாக முடியும்ன்றதை கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். சோ கிருஷ்ணர் அறியப்படாதவர், ஆனால் அனைவருக்கும் ஆதாரமானவர். உயிருள்ள உயிரற்ற எல்லாத்துலயும் கிருஷ்ணர் இருக்காருன்னு நம்ம படிக்கிறோம். ஆனா எப்படி நம்மளுடைய இந்த பௌதிக பந்தப்பட்ட கண்களுக்கு வந்து புலப்படவே இல்லை இல்லையா? அதனால அவர் அறியப்படாதவர், ஆனால் அனைவருக்கும் வந்து ஆதாரமானவர் வந்து சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். ஒரு சாப்டர்லயும் அவர் என்னதான் ஞான யோகம், கர்ம யோகம், அஷ்டாங்க யோகம் என்ன சொன்னாலும் அதுல வந்து பக்தியை மட்டும் வந்து அவர் இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கார். சோ தூய பக்தி என்பது மட்டுமே பகவத்கீதையின் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். அவருடைய எல்லா குணங்களையும் பார்த்ததுக்கு அப்புறம் பகவான் சாக்ஷாத் கிருஷ்ணர் நீங்க முழுமுதற் கடவுள்னு அவர் ஏற்றுக்கொள்கின்றார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். அவருடைய குணங்கள் எதுலெல்லாம் பகவான் இருக்கார் அப்படின்றது ஒரு ட்ரையல் மட்டும் நேத்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் எல்லாவற்றையும் வந்து அர்ஜுனுக்கு சொல்ல போறாரு. அதன் மூலமாக நாமும் அறிந்து கொள்ள போகின்றோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अथ दशमोऽध्यायः विभूतियोग. फर्स्ट श्लोकं वासिंग माताजी प्रभुजी. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. श्री भगवान उवाच पूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत् ते अहं प्रीयमाणाय वक्ष्यामि किद कामयया. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால். நேத்து என்ன சொன்னார்? நீ பொறாமை இல்லாதவன் என்றதுனால உனக்கு இந்த மிக மிக ரகசியமான மிக மிக உயர்ந்த உன்னதமான அறிவை சொல்றேன் அப்படின்னார். இதை கேட்டதுக்கு அப்புறம் நீ வேற எதையுமே கேட்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னார். இங்க வந்து நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது நலனுக்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. திருப்பி அவர் வந்து அவருடைய குணாதிசயங்களை விபூதிகளை வந்து நமக்கு சொல்ல போறாருன்றதை பார்க்கலாம். இந்த இது பார்த்த உடனே நமக்கு என்ன, யாருக்காவது இந்த கதை என்னன்னு தெரியுதுங்களா? சோ பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா துரியோதனோட என்ன சொல்லுவாங்க, சம்பந்தி இல்லையா? அவர் வந்து என்ன பண்றாங்க, இந்த உலகமே வந்து இரண்டாக பிரிகின்றது. கிருஷ்ணர் தான் வந்து தூது போறார் துரியோதனன் கிட்ட. ஏன்பா நீ சொன்ன மாதிரி 13 வருஷம் தான் முடிஞ்சிருச்சு, அவங்களுடைய வனவாசம் முடிஞ்சது, அஜ்ஞானவாசம் முடிஞ்சது, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இடம் கொடுன்னு. ஆனா துரியோதனன் வந்து கொடுக்க மாட்டேன். சரிப்பா உனக்கு இந்த நாடெல்லாம் வேணாம், ஓகே ஒரு 5 வீடாச்சு கொடு, கிராமத்தை கொடுன்னு கேட்கிறாரு. இல்லன்றாரு. 5 வீடையாவது கொடுன்னு. இல்ல. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஊசியோட முனி இருக்கு இல்லையா, அந்த அளவு இம்மி அளவு கூட நான் இடம் கொடுக்க மாட்டேன் துரியோதனன் சொல்றார். உடனே கிருஷ்ணர் பார்த்தார், ஆஹா இது சரிப்பட்டு வராது. சாம பேத தான தண்டம், அவனை புகழ்ந்து சொல்லியும் பார்க்கிறார், முடியல. சரி அந்த பிரித்தாளும் தன்மையோட கர்ணன் மூலமாகவும் ட்ரை பண்றார், முடியல. கடைசியாக தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து ஓகே இவன் வந்து போருக்காக தான் இப்படி அழைக்கின்றான், வேற வழியே இல்ல, தர்மத்தை நிலைநாட்ட போர் தான் வழின்னு அவர் முடிவு பண்றார். அப்ப இந்த உலகமே வந்து இரண்டாக பிரிந்திருக்கின்றது. ஒரு கௌரவர்கள், எல்லாருமே கௌரவர்கள் தான். இங்க வந்து துரியோதனர்கள் பஞ்சபாண்டவர்கிட்ட வந்து ஒரு முரண்பாடு இருக்கிறதுனால கௌரவர்கள் ஒரு பக்கமாகவும்
பஞ்சபாண்டவர்கள் ஒரு பக்கமாகவும் இருக்காங்க, பாண்டவர்கள். அப்ப வந்து ஆஹ் எல்லாருமே டிவைட் ஆயிட்டாங்க. ஒண்ணு இந்த சைடு இருக்கணும், இல்லைன்னா அந்த சைடு இருக்கணும். அப்ப துரியோதனன் நினைப்பாரு, கிருஷ்ணர் கிட்ட கூட எவ்வளவு பெரிய படைபலம் இருக்கு, அவரு மற்றும் நம்முடைய ரிலேட்டிவும் கூட. அதனால நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்டயே போய் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர் போறார். ஃபர்ஸ்ட் துரியோதனன் தான் போறார். போன உடனே என்ன பண்றார், நேரா வந்து பாத்தீங்கன்னா அவர் தூங்கின்னு இருக்காரு. கிருஷ்ணன் தூங்கின்னு இருக்கான்னு சொன்னாலும் வந்து என்ன பண்றாரு, இல்ல நான் அவர் எழுந்திருக்க வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவருக்கு பயம், இந்த பாண்டவர்களுக்கு ஏதாவது வாக்கு கொடுத்துருவாரோ கிருஷ்ணர் அப்படின்னுட்டு என்ன பண்றாரு, தூங்கினாலும் பரவாயில்ல, அவர் தலை கிட்ட வந்து நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு தலைமாடு கிட்ட உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படியே கிருஷ்ணரை பார்த்துட்டு இருக்காரு. அந்த சிற்பமே பாருங்க, ஒரு பக்தன் எவ்வளவு பணிவாக இருக்கின்றான், நான் தான் கட்டுப்பாட்டாளன், அகங்காரம் உடையவன் எப்படி இருக்கின்றான்றத வந்து அழகா தெளிவா காட்டுது. சோ அவர் வந்து வெயிட் பண்ணுவார், அவரு கிருஷ்ணர் எந்திரிக்க வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அர்ஜுனன் வரார். அர்ஜுனன் என்ன பண்றாரு, ஓகே கிருஷ்ணர் தூங்குறாரு, ஓகே அண்ணன் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவருடைய பாத பாதம் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு வந்து உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு கிருஷ்ணருக்காக அவர் முழிக்கும் போது பார்க்கணும்னு வெயிட் பண்றாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கண் முழித்து பாக்குறார். கண் முழிச்சு பார்த்தா அவர் படுத்துட்டு இருக்கிறதுல ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா அவர் கண்ணை முழிச்ச உடனே அர்ஜுனன் தானே தெரிவார். உடனே ஆஹா அர்ஜுனா வா வா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து சத்தம் கேக்குது, துரியோதனா நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றார். சொன்ன உடனே ஓ துரியோதனா நீயும் வந்திருக்கியா, வா வா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, ஓகே அர்ஜுனா உன்னதான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், அதனால உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் ஃபர்ஸ்ட் உனக்கு தான் வந்து உன்னுடைய ஆசையை தான் நான் பூர்த்தி பண்ணணும்னு சொன்ன உடனே துரியோதனன் சொல்லுவான், இது என்னது இது, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், ஃபர்ஸ்ட் வந்து நான் தான் உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதனால நீங்க தான் வந்து என்னுடைய இதை தான் நீங்க வந்து ஆசையை தான் பூர்த்தி, ஏன்னா அவனுக்கு பயம், படைபலன்கள் எல்லாத்தையும் அவன் வாங்கிட்டான்னா நமக்கு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி. கிருஷ்ணன் சொல்றார், துரியோதனா நீ முதல்ல வந்ததாகவே இருந்தாலும் நான் வந்து அர்ஜுனன் தான் பார்த்தேன், அதனால நான் வந்து அர்ஜுனனுடைய இதை தான் கேட்பேன். இப்ப நான் சொல்றேன், என்கிட்ட வந்து படைகள் எல்லாம் இருக்கு, ஒரு சைட்ல இருக்கும், நான் நிராயுத பாணியாக இருப்பேன், நான் சண்டை போட மாட்டேன், ஏன்னா எனக்கு 2 பேருமே வேணும், கௌரவர்கள் வந்து நீ வந்து சம்மந்தி, இது வந்து ஆத்மகா, எனக்கு 2 பேருமே வேணும், நான் சண்டை போட மாட்டேன், நிராயுத பாணியாக நான் ஒரு சைடு, என்னுடைய படைபலம் எல்லாம் ஒரு சைடுன்னு உடனே அர்ஜுனன் கிட்ட கேட்பாரு, ஏன்னா நீதான் உன்னதான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், நீ என்ன உனக்கு என்ன வேணும்னு கேளு. அர்ஜுனன் சொல்வார், படைபலம் எல்லாம் வேண்டாம், நீங்கள் நிராயுதபாணியாக இருந்தாலும் நீங்கள் எங்க கூட இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாரு அர்ஜுனன். அப்பதான் துரியோதனனுக்கு வந்து அந்த மூச்சே வருது, அப்பாடா அவன் எல்லாத்தையும் கேட்டுருவானோ நான் பயந்துட்டே இருந்தேன் அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுவாரு, சரி அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து போறான் அப்படின்றத பார்க்கலாம். பகவான் நிராயுதபாணியாக இருந்தாலுமே கூட தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சரியான அந்த இது எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து முன்னெடுத்து செல்வார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்றார், நீ என்னுடைய நண்பன், அதனால நான் வந்து உனக்கு வந்து நினைச்சிருந்தா அர்ஜுனன் எல்லா படைபலமும் கேட்டிருக்கலாம், ஆனா அவர் கேட்கல, ஏன்னா கிருஷ்ணர் இருந்தா மட்டும் போதுன்னு சொல்றார். சோ அதனால உனக்கு இந்த சிறந்த ஞானத்தை கொடுக்க போகின்றேன் அப்படின்றார். 2வது 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா 2, 3. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமே உதுக சூர்ண கணக்காக பிரபவம் ந மகர்ஷ்யக அகம் அதீர் ஹி தேவானாம் மகீர்ஷனாம் சர்வஷ்டிக யோ மாம் அஜம் அநாதிம் ச வேதி லோக மகேஸ்வரம் மத்யேஷு மத்தியேஷது. அது தெரியல மாதாஜி, லாஸ்ட்ல என்ன சர்வ பாபை பரமுச்யதே அசமூட மர்ஷ்யதேஷு சர்வ பாபை பரமுச்யதே. பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, என்னுடைய அந்த லீலைகள் வந்து அவங்களால கூட புரிந்து கொள்ள முடியாது, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும், இது வந்து ரிப்பீட் ஆகுது இந்த ஸ்லோகம் இல்லையா, எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். ஏன்னா அந்த உயர்ந்த ஞானம் இருப்பதனால அவங்களுடைய கடமைகள் எல்லாத்தையும் பற்றற்று செய்வார்கள், அதனால பகவான் மீது மட்டுமே அவர்களுடைய பற்று இருக்கும், பாவமே இருக்காது இல்லையா. நம்ம ஒரு காரியம் செய்தால் அதற்கு பாவமும் இருக்கு புண்ணியமும் இருக்கு.
எப்ப வந்து நம்ம இந்த தன்னுணர்வை அடைந்து நம்ம வந்து பகவானோட துகள் நம்ம வந்து என்ன செய்தாலும் அது வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும்னு அந்த ஞானம் இருக்கும்போது நான் என்ன காரியங்கள் செய்தாலும் அதை வந்து பகவானுக்கே அர்ப்பணிக்கும் போது நான் எந்த பாவத்துல வந்து கட்டுப்படுவேன். அதனால நான் வந்து அவர்கள் அப்படிப்பட்ட பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகின்றார். சோ பகவானை பிறப்பற்றவன், ஆரம்பமற்றவன், எல்லா உலகங்களின் இறைவன் என்பதை எவன் அறிகின்றானோ அவன் வந்து மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக எப்போதும் நித்தியமாக பகவானுடைய சேவையில் இருப்பதால் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகின்றான் அப்படின்றத சொல்றார். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவ மானசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 7 மக ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் அவர்கள் தான் வந்து மனித சமுதாயத்தை தோற்றுவித்தார்கள். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பகவத்கீதை டீட்டெயிலா படிக்கும்போது நமக்கு தெரியும். இப்ப நம்ம சூப்பர்ஃபிஷியலா போயிட்டு இருக்கோம். அது போல பாகவதத்துல வந்து மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. சோ மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பகவான் வந்து 3 ரூபங்களாக வியாபித்திருக்கார். அவர்கிட்ட மகாவிஷ்ணு கிட்ட இருந்து வந்தவர் தான் பிரம்மதேவர். அவர் மூலமாக தான் இந்த பிரபஞ்சமே படைக்கப்பட்டிருக்கு. சோ அல்டிமேட்டா யார் சோர்ஸ் பாத்தீங்க அப்படின்னாக்கா பகவான். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவை. ஏன்னா அதெல்லாம் உருவாக்கணும்ன்றதுக்காகவே அவர்கள் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோ லிவேதி தத்பத ஷோ விகல்டேன யோகேன யஜ்ஜயதே நாத்ரா சம்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அந்த உயர்ந்த ஆன்மீக சக்தி அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். அந்த ஞானம் இருக்கும்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ம பலன்களில் பந்தப்படாமல் நம்மளுடைய அனன்ய பக்தி செய்து பகவானிடத்தில் முன்னேறுகின்றோம். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்றத வந்து கிருஷ்ணன் வந்து இங்க சொல்றார். 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. அஹம் சர்வஸ்ய பிரபவோ மத்தஹ சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. இதான் நம்ம அடிக்கடி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னையே வழிபடுகின்றனர். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் இருப்பதால் பகவான் தான் அனைத்தும் அவரை மட்டுமே வழிபடுகின்றார்கள். 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. மத் சித்த மத் கதா பிராண போதயந்த பர கதயஞ்ச ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். நம்ம அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசலீலை நடக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் கூட தான் டான்ஸ் ஆடுறாங்கன்னு நினைச்சுக்குவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உலகத்தோட உச்சத்துல இருப்பாங்க எல்லாருமே. கிருஷ்ணர் என் கூட தான் இருக்காருன்னு ஒரு சின்ன கர்வம் வரும். உடனே பகவானுக்கு வந்து தன்னுடைய பக்தன் வந்து கரெக்டா இருக்கும் இல்லையா? தே மஸ்ட் பி பெஸ்ட் ரோல் மாடல். சோ கொஞ்சமா நமக்கு எதா இருந்தாலும் உடனே நம்ம தட்டி வச்சிருவாரு. சோ உடனே என்ன பண்றாரு, அவர் காணாம போயிட்டாரு அங்க இருந்து. எல்லா கோபிஸ்களும் கிட்டத்தட்ட வந்து பித்து பிடித்த மாதிரி ஆயிடுது. என்னாச்சு இவ்வளவு நேரம் இருந்தாரு கிருஷ்ணர் காணாமேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, பகவானுடைய அந்த லீலைகள் எல்லாத்தையும் அவங்க டிபிக்ட் பண்ணுவாங்க. அப்படி எப்படி வந்து பூதனா வதம் நடந்தது, திருநாவர்தனோட வதம் எப்படி நடந்தது, சகடாசுரன் வதம் எப்படி நடந்தது, எல்லாத்தையும் அவங்க வந்து அப்படியே வந்து நடித்து காட்டுவார்கள். அது மட்டும் இல்ல, பகவான வந்து அவரு கூட வந்து விளையாடுறது, அவரை பத்தின குணங்களை பத்தி பேசி அதுல வந்து மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து தூய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்ப அந்த அச்ச விக்கிரகத்தோட
ஆரத்தி எடுக்கும்போது அந்த தரிசனம் பாக்குறதா இருக்கட்டும், இல்ல அவரை பத்தின எப்பயாவது நம்ம அபிஷேகம் பண்றதோ ஏதோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா எல்லா பக்தர்களும் பகவானுடைய அந்த குணங்களை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. கிருஷ்ணர் எப்படி பாக்குறாரு பாரு, என்ன அழகான ட்ரெஸ் அப்படின்னு அவங்கள பத்தின அவர்களுடைய எண்ணம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கிருஷ்ணமயமாக இருக்கும். சோ அதான் இங்கதான் சொல்றார், தூய பக்தர்களின் எண்ணில் உள்ளன, அவர்களது வாழ் எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிரபுபாதர். 69 வயசுல நமக்கு என்னென்னலாம் வரும்னு நமக்கே தெரியல இல்லையா? இப்ப நம்ம 99% எல்லாருக்குமே டயபெட்டிக்கோட எஃபெக்ட் பாத்தீங்கன்னா கிட்னி, நம்மளுடைய மூளை எல்லாமே நியூரோபதி, நெஃப்ரோபதி எல்லா பதியும் வந்துடுது. அதனால அப்படி இருக்கும்போது ஒரு 40, 45 வயசு கிராஸ் பண்ணும்போது நமக்கு எல்லாமே 69 வயது தள்ளாத அந்த காலத்துல இந்த நாட்டை விட்டு மறுநாட்டிற்கு சென்று அங்க நம்மளுடைய கிருஷ்ண கான்சியஸ பரப்பி அதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்மீக குருவோட ஆசீர்வாதமும் பகவான் கிருஷ்ணரோட ஆசீர்வாதமும் இல்லாம அது நடக்காது. அவருடைய குரு சொல்லி ஐ திங்க் 20 வருஷத்துக்கு அப்புறம் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணார் இல்லையா? சோ அவர்களுடைய வாழ்க்கையை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதில் அவர்கள் ரொம்ப ஆனந்தமும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலையும் அவங்க ரொம்ப திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்றத பார்க்கலாம். மூத்த பக்தர்கள் நமக்கு இது சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதை நம்ம எப்பவுமே பாசிட்டிவா எடுத்து முன்னேறிச்சிருக்கோம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேஷாம் சததயுக்தானாம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவையும் நானே வழங்குகின்றேன். நம்ம எப்ப அவர்கிட்ட உண்மையான பக்தி செலுத்துகின்றோமோ அப்ப பகவான் நினைப்பார் எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறான். சோ அவன் நம்ம கிட்ட கம்ப்ளீட்டா வந்தடைவதற்கு உண்டான வழியையும் பகவான் நமக்கு கொடுப்பார், அந்த ஞானத்தையும் கொடுப்பார். எப்படி அது சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்காக தான் எல்லா இடத்துலயும் அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் வச்சிருக்கார். ஆன்மீக குரு, அதுக்கப்புறம் பக்த சங்கம், பக்தர்களோட அசோசியேஷன். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் ஏபிசிடி ரொம்ப முக்கியம். அசோசியேஷன், பகவத்கீதை பாகவதம் ரீடிங், சி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சாண்டிங், டி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பிரசாதம், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதம். சோ அவர் பாத்தீங்கன்னா நம்ம உண்மையான பக்தி செய்யும்போது அவர்கிட்ட சேரக்கூடிய வழியையும் அவரே கொடுக்கின்றார் அப்படின்னு பார்க்கலாம். துருவ மகாராஜர் பாத்தீங்கன்னா அப்பாவை விட அதிகமான செல்வம் எனக்கு வேணும் அப்படின்றத நினைச்சு அம்மா சொன்னான்றதுக்காக காட்டுக்கு போறாரு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா நாரத முனிவர் அவர்கிட்ட கேட்கிறாரு, எங்கப்பா போற? காட்டுக்கு போறேன். எதுக்கு? நான் பகவானை நினைச்சு தியானம் பண்ண போறேன். ஏன்னா என் தந்தையை விட அதிகமான எனக்கு செல்வம் வேணும் அப்படின்னு. ஓகே, அவர் எப்படி இருப்பான்னு தெரியுமா? தெரியாதுன்னு சொன்னா அவர் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். என்னன்னு சொல்லி நீ ப்ரேயர் பண்ணுவ? அப்பதான் அவர் என்ன பண்றாரு, அந்த ஹரி என்ற நாமத்தை அவருக்கு சொல்லி அதற்கப்புறம் அவர் அந்த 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 பகவானை பத்தின அந்த நாமங்களை சொல்லி தியானம் பண்றார், தவம் பண்றார். ஐ திங்க் மேபி அடுத்த இதுல நம்ம பார்ப்போம் துருவ மகாராஜோட தவம், அதோட வலிமை என்னன்ட்டு. சோ இங்க என்ன அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னாக்கா, எப்ப நம்ம உண்மையான பக்தி பண்ணுன்றோமோ அப்ப அவரை அடைவதற்கு உண்டான வழியையும் ஞானத்தையும் பகவானே நமக்கு கொடுக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இங்கதான் அவர் சொல்லியிருக்கார். நாரத மகரிஷி என்ன பண்றாரு, பகவானுக்கு துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசிக்கின்றார். அவர் என்ன பண்றாருன்னா முதல் மாதம் ஒரு மாதம் ஃபுல்லா பழங்கள் 3 நாளைக்கு ஒரு முறை பழங்கள் எடுத்துக்கிட்டாராம். எவ்வளவு ஒரு உறுதியான நிலையான ஒரு இது பாத்தீங்களா? 5 வயது குழந்தை. 2வது மாதம் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா உலர்ந்த புல், பச்சை புல் கூட கிடையாது, அந்த அந்த காஞ்சு போன அந்த உலர்ந்த புல் இலை, அத 6 நாட்களுக்கு ஒரு முறை. இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா வைராகியம், மனதை உறுதிப்படுத்தும். 6 நாட்களுக்கு ஒரு முறை அதை எடுத்துக்கிட்டார். 3வது மாதம் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா 9 நாட்களுக்கு ஒரு முறைதான் தண்ணீர் குடித்தாராம். 4வது மாதம் காற்றையே அவர் எடுத்துக்கொண்டார். 12 நாட்களுக்கு ஒரு முறை அந்த காற்றையே அவர் எடுத்துக்கொண்டார். அது வரைக்கும் அவர் காற்று எடுக்கிறது இல்ல. 12 நாளுக்கு ஒரு முறை காற்று எடுத்துக்கொண்டார் 4வது மாதம். 5வது மாதம் ஒரே காலில் நகராமல் ஒரே இடத்தில் ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்காரு. அப்ப துருவ மகாராஜோட இந்த இந்திரியங்கள் எல்லாம் அடக்கியதை பார்த்துட்டு நாரத முனிவர் என்ன பண்றாரு, அவருக்கு வாசுதேவ மந்திரத்தை சொல்றாரு. அதை சொல்லிட்டு அவர் இன்னும் தவத்தை ஸ்ட்ராங்கா பண்றாரு. அதோட எஃபெக்ட் பாத்தீங்கன்னா இந்திரலோகத்துல இந்திரனால இருக்க முடியல. ஏன்னா எப்ப யார் அந்த ஆன்மீக இதுல முன்னேறினாலும் உடனே அவருக்கு பயம் வந்துடும், நம்மளோட சேருக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோன்ட்டு. உடனே மற்ற அவங்களுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுக்க முடியும்ன்றத பிளான் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க.
அப்ப வந்து பகவான் சாக்ஷாத் பகவான் அவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜர் என்ன பண்றாரு, அப்படியே தனக்குள்ளாரே அந்த அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே அத காதால கேட்டு அதுலயே அவர் வந்து லயித்து இருக்கார். அவர் வந்து பார்க்கவே இல்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஆ விஷ்ணு பகவான் என்ன பண்றார், தன்னுடைய 4 கை ரூபம், ஒரு கையில சங்கு, சக்கரம், தாமரை, கதை அப்படின்னு பார்க்கிறோம். சோ சங்கு மூலமாக அவர் என்ன பண்றாரு, ஆசீர்வாதம் கொடுக்கிறார். அப்ப துருவ மகாராஜர் அந்த உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை மறைத்து அவருக்கு ஆசீர்வாதம் செய்யும்போது அவர் என்ன பண்றார், கண்ணு திறந்து பார்க்கிறார். பார்க்கும்போது முதல்ல அவருடைய தாமரை பாதங்களை பார்க்கிறார். அதை பார்த்த உடனே துருவ மகாராஜருக்கு வந்து நாரத முனிவர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா நாரத முனிவர் வந்து பகவானை பத்தின டிஸ்கிரிப்ஷன் சொல்றார். அவர் இப்படித்தான் இருப்பார், வேதங்களில் இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்ன உடனே அந்த பாதத்தை பார்த்த உடனே அங்கேயே அவர் வந்து துருவ மகாராஜர் என்ன பண்ணிட்டார், கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிட்டார். அப்படியே வந்து பகவானை பார்த்த அடுத்த நிமிடம் வந்து பாத்தீங்கன்னா அவர் எதற்காக இங்க தவம் பண்ண வந்தார் அதெல்லாம் மறந்துட்டார். அப்பாவை விட அதிகமான ஒரு இது வேணும், எனக்கு செல்வம் வேணும்ன்றதுக்காக தானே வந்தார். அதெல்லாம் மறந்துட்டு என்ன பண்றார், ஆஹ் ஒண்ணுமே கேட்கல. அவருக்கு வந்து எதுவும் எதுவும் கேட்கணும்ன்ற எண்ணம் கூட வரல. நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த தகுதி இருக்குமான்னு தெரியல. ஆனா நம்ம உண்மையான பக்தி செய்யும்போது கண்டிப்பா பகவான் நமக்கு வந்து கருணை பண்ணுவார். அப்ப நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் கேட்கணும்னு கண்டிப்பா தோணாது. தூய பக்தன் இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்லுவார், நீ வந்து ஆஹ் அவருக்கு கம்ப்ளீட்டா அருள் புரிந்ததுனால அதை கேள்விப்பட்டு அவருடைய தந்தை எல்லாம் அதாவது நம்ம இங்க என்ன பாக்குறோம்னா அவர் எதையோ நினைச்சிட்டு வந்தார். ஆனா பகவானை பார்க்கும்போது அவங்க கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடிய அந்த மனமே வந்து இல்லை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 11வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. தோஷாம் ஏவ கணம் பார்த்தாம் அகம் அஜ்ஞான ஜம்தம நக்ஷயாம் யாத்மா பவஸ்து ஞானதீபான பாஸ்வத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தெய்வத்தினால் அழிக்கின்றேன். சோ ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து பகவானை பத்தின பூரண ஞானம் வேண்டும். அப்படி இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அறியாமைன்ற அந்த இருள் வந்து அகன்று விடும் அப்படின்றத பார்க்கலாம். சோ அதை வந்து பகவான் இங்க சொல்றாரு, அவர்களிடம் விசேஷ கருணை, நம்ம மேல ஸ்பெஷல் மர்சி இருக்கிறதுனாலதான் வந்து நமக்கு இப்படி நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ பகவான் கிருஷ்ணரை பத்தின ஞானத்தை இங்க பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமிகள் வந்து பரீட்சித் மகாராஜருக்கு அந்த ஞானத்தை தான் கொடுக்கின்றார் இல்லையா? பகவானும் அவருடைய பக்தர்களுடைய லீலைகளை பற்றியும் தான் இங்க வந்து சொல்றாங்க. கபில முனிவர் அவருடைய தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ ஞான விருத்தி செய்வதன் மூலமாக பகவானை பற்றி புரிந்து கொண்டு அவரிடம் நாம் பக்தி செலுத்துகின்றோம். அதன் மூலமாக பகவான் மேல நிலைத்து பகவானையே அடைகின்றோம்ன்றதை பார்க்கலாம். 12-13வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விபும அஜீஸ்துவாம் ருஷிய சர்வே தேவர்ஷிர் நாரதஸ் ததாத அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவீஷமே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சொல்றார். இந்த ஞானத்தை கொண்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அக்னாலேஜ் பண்றார். ஆமா, நான் ஒத்துக்கொள்கின்றேன், நீங்களே வந்து பரபிரம்மம், உன்னத இருப்பிடம் சொல்லிட்டு பகவான் வந்து அவர் அப்படியே அக்செப்ட் பண்றார். 14-15வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ ந ஹி தே பகவான் யத்திம் விது தேவான தானவக ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேத தவம் புருஷோத்தமம். என்ன மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஸ்வம் ஏதாத்மனாமானம் வேத த்வம் புருஷோத்தமம்
பூத பாவன பூதேஷு தேவ தேவ ஜகத்பதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்குத்துவத்தை அறிய முடியாது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். உங்களை புரிந்து கொள்றது ரொம்ப கஷ்டம், அது எனக்கும் புரிகின்றது. உங்களை பத்தி உங்களால மட்டுமே புரிந்து கொள்ள முடியும்ன்றத நான் இங்க அக்னாலேஜ் பண்றேன், இங்க உறுதி செய்கின்றேன் அப்படின்றத சொல்றார். 17-18 மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. 17-18 யாரும் வாசிக்கலாம், நான் வாசிக்கவா? கதம் வித்யாம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு சபாவேஷு சிந்தையோ அசி பகவன்மயா விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூயः கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே அம்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். நீங்க எப்பவும் உங்களை நினைக்கணும்னு சொல்றீங்களே, ஆனா எப்படி நான் அறிந்து கொள்வது? எப்பவும் உங்களை எப்படி நினைப்பது? பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? எப்படியெல்லாம் நான் உங்களை நினைக்கிறது? ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. உங்களை பத்தி கேட்க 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 இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கணும் தான் எனக்கு தோணுது. அதெல்லாம் எனக்கு நிறைவே ஏற்படுவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்கின்றேன். சோ பகவானுடைய அந்த லீலைகள், அவர் பேசுறது பாத்தீங்கன்னா அது அமிர்தம். சோ அதனால நான் அது மிகவும் சுவையாக இருக்கின்றது. நீங்க எனக்கு இன்னும் உங்களை பத்தி சொல்லுங்கன்றாரு. 19வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அந்ததே கதயிஷ்யாமி திவ்யஹாயத் விபூதய பிரதாதன்யது குரு ஸ்ரேஷ்ட நஸ்யந்து விஷத்தரஷ்யமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. நான் ரொம்ப முக்கியமானது மட்டும்தான் சொல்ல போறேன். ஏன்னா என்னுடைய வைபவங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லை என்பதே கிடையாது. என்னுடைய அந்த குணாதிசயங்களுக்கு எல்லை என்பதே கிடையாது. நம்மளும் பாக்குறோம், பகவானுடைய அவதாரம் பாத்தீங்கன்னா எப்படி கடல்ல அலைகளை நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது, அது போல அவருடைய அவதாரங்கள் எண்ணற்றவை இல்லையா, இன்ஃபினிட். ஆனா ரொம்ப முக்கியமா சிக்னிபிகண்டா இருக்க அந்த 10 அவதாரங்களை பார்க்கின்றோம். சோ இப்ப அவர் என்ன சொல்ல போறாரு ஸ்லோகத்துல 38வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் என்னென்ன ரூபங்களில் இருக்கின்றார். சோ அதன் மூலமாக நாம் அவரை நினைக்க முடியும். இப்ப சூரியனை பாக்குறோம்னாக்கா இது பகவான் இதனுள்ள இதாக இருக்கின்றார் அப்படின்னு நினைச்சு நம்ம அவரை வழிபடுவோம். 12 ஆதித்யாசில் விஷ்ணு பகவானாக இருக்கின்றார். வானில் ஒளிர்பவற்றில் சூரியனாக பகவான் இருக்கின்றார். தேவலோகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருத்துக்களில் மரீசியாக பகவான் இருக்கின்றார். நட்சத்திரங்களில் சந்திரனாக பகவான் இருக்கின்றார். வேதங்களில் சாம வேதமாக பகவான் இருக்கின்றார். தேவர்களில் இந்திரனாகவும் புலன்களில் மனமாகவும் வாழும் உயிரினங்களில வாழ்க்கை சக்தி அதுதான் அவங்களை எக்ஸிஸ்ட் பண்ணவே வைக்குது. அந்த வாழ்க்கை சக்தியாகவும் 11 ருத்ரர்களில் சங்கரனாகவும் சிவபெருமானாகவும் யக்ஷ ராட்சசர்களில் குபேரனாகவும் படைத்தலைவர்களில் முருகப்பெருமாளாகவும் நீர்நிலைகளிலும் கடலாகவும் முனிவர்களில் பிருகுராகவும் அதிர்வுகளில் ஓம் என்ற ஓம்காரமாகவும் யாகங்களில் ஜபமாகவும். சோ நம்ம அதனாலதான் பாத்தீங்கன்னா கலியுகத்திற்கு உண்டான யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். சோ பகவானுடைய நாமத்தை நம்ம சொல்றதன் மூலமாக யாகம் செய்ததோட பலன் கிடைக்கின்றது.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மகாமந்திரம் சொல்றோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ நம்ம இந்த ஜபம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா யாகம் செய்ததோட பலன் கிடைக்கின்றது. அசையாத மலையாகவும், மரங்களில் ஆலமரமாகவும், தேவ ரிஷிகளில் நாரத முனிவராகவும், தேவலோகத்தில் பாடக்கூடிய பாடகர்களில் சித்திரரத்தனாகவும், சித்தர்களில் கபிலராகவும். கபிலர் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய இன்னொரு அவதாரம் பார்த்தோம். அவர்தான் நமக்கு வந்து அந்த ஆத்ம ஞானத்தை வந்து விளக்குனார் அவருடைய தாய் மூலமாக. குதிரைகளில் உச்சை ஸ்ரவசாகவும், தேவலோக யானைகளில் ஐராவதமாகவும், மனிதர்களில் மன்னன் வந்து ஒரு ரோல் மாடலா இருக்கணும். நம்ம பார்த்திருக்கோம் இந்த பகவத்கீதை வந்து ஒரு ஆன்மீக குரு சீட பரம்பரை மூலமாக டிசைன்ட் ஆன ஒண்ணு அப்படின்னு. அவங்க அந்த ஞானம் இருக்கும்போது மக்களையும் வந்து சரியான ஒரு வழியில வந்து நடத்தி செல்வார்கள். ஆயுதங்களில் வஜ்ராயுதமாகவும், பசுக்களில் காமதேனுவாகவும், சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதனாகவும், பாம்புகளில் வாசுகியாகவும், தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாகவும் பகவான் இருக்கின்றார். ஆதிசேஷன் வந்து பலராம ரூபம். பலராமர் கிருஷ்ணரோட இன்னொரு அம்சம் பார்க்கிறோம். நீர் தெய்வங்களில் வருணனாகவும், மூதாதையர்களில் ஆரியமாகவும், சட்டத்தை வழங்குபவர்களில் யமதர்மன் வந்து நம்ம இப்படி அப்படின்னு எதுவும் பண்ண முடியாது, கரெக்டா இருப்பார். தைத்தியாசுரர்களில் பிரகலாதனாகவும், கீழடக்குபவர்களில் காலமாகவும். அதனால காலத்திற்கு அப்பாற்பட்டவர் பகவான்றதை பாக்குறோம். அவரே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நான் ஆல்ரெடி அவங்களை எல்லாம் கொண்டுட்டேன், நீ வந்து ஒரு கருவியாக இருந்து அவங்களை கொல்லணும், அவ்வளவுதான், அந்த போர்ல நீ வெற்றி பெற்றுன்னு வாங்கணும், அவ்வளவுதான் சொல்றாரு இல்லையா. அது எப்படின்னு கேட்கும்போது அவருடைய விஸ்வரூப தர்சனத்துல வந்து காட்டுறாரு. எல்லாருமே வந்து ஏன்னா இது நடக்க போகுது, ஃபியூச்சர்ல நடக்க போகுது, அததான் கிருஷ்ணன் சொல்றாரு. நான் அவங்களை எல்லாம் கொண்டுட்டேன்ப்பா, நீ வந்து ஜஸ்ட் ஒரு கருவியா இருந்து இந்த போரை முன்னெடுத்து செல்ல, நீ எழுந்து போரிடுன்னு சொல்றாரு. சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா காலமாகவும், மிருகங்களில் சிங்கமாகவும், பறவைகளில் கருடனாகவும், சுத்திகரிப்பவற்றில் காற்றாகவும், ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமராகவும், மீன்களில் சுறாமீனாகவும், பாயும் நதிகளில் கங்கையாகவும், படைப்புகளில் தொடக்கம் முடிவு இடைப்பட்ட நிலை எல்லாமே பகவானாகவும், அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியல் இருக்கிறதுலயே உயர்ந்த அறிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாங்கிய செல்ஃப் நாலேஜ். தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மை இருந்தாதான் தர்க்கமே பண்ண முடியும். எழுத்துக்களில் என்னும் எழுத்தாகவும், கூட்டுச் சொற்களில் இரட்டை சொல்லாகவும், படைப்பாளிகளில் பிரம்மராகவும், மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் பகவான். பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை இதெல்லாமே வந்து பகவானாக இருக்கின்றார். ஸ்தோத்திரங்களில் பிரகத் சாம சந்தஸ், கவிதைகளில் காயத்ரியாகவும், மாதங்களில் மார்கழி மாதமாகவும், பருவங்களில் வசந்தமாகவும், ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாகவும் பகவானே இருக்கின்றார். ஒளிர்பவற்றில் தேஜஸாகவும் பகவான் இருக்கின்றார். சோ பகவான் பாத்தீங்கன்னா இதுதான் அவருடைய விபூதி, குணாதிசயங்கள், குணநலன் எல்லாமாகவும் பகவானே வந்து வியாபித்திருக்கின்றார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 39-40வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிக்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுனா நதத் அஸ்தி விநாயத் ஷயான் மாயாபூதம் சராசரம் நாந்தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதிதானாம் பரந்தவ ஏஷ தூத்தேஷத புரோக்தோ விபூதேர் விஸ்திரோ மயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இந்த 39-40 ஸ்லோகத்துல மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாழைகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே, அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை, எல்லாமாகவும் பகவானே வியாபித்திருக்கின்றார். எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணம். ஜஸ்ட் இது ட்ரையல் தான்ப்பா. சோ அதுக்கு வந்து எல்லையே கிடையாது அப்படின்றது வந்து பகவான் சொல்றார். 41வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. யத் யத் விபூதிமத்சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத் தத் ஏவா வகச்சாத்வம் மம தேஜோம்ஷ சம்பவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி, அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. எதெல்லாம் இந்த உலகத்துல வந்து அழகா இருக்கோ அதெல்லாம் என்னுடைய அதுவும் சிறு பொறியிலிருந்து தோன்றியவை என்பதை அறிய வேண்டும். 42வது ஸ்லோகம் மாதாஜி, கடைசி ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टव्याहम् इदं कृष्णम् एकांशेन स्थितो जगत्. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. இந்த ஸ்லைட் வாசிச்சேன் பிரபுஜி. ओम तत्सदिति श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे विभूति योग नाम दशमो अध्याय. हरि ओम. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. हरे कृष्ण. ஆனால் நிஜமாக அறிய தேவை என்ன அர்ஜுனா? இதெல்லாம் இன்னும் நான் என்ன எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றது? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சிறு அம்சம் அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இத இன்னும் எவ்வளவு டீட்டெயிலா சொல்றது? நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பகவானுடைய அந்த விபூதி யோகம், அவர் எங்கெல்லாம் வியாபித்திருக்கின்றார், அவருடைய லீலைகள், அதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், ஆனால் அனைத்திற்கும் ஆதாரமானவர் அவரே. நம்மளால புரிந்து கொள்ள முடியாதா? அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானக்கண் நமக்கு கிடையாது. தூய பக்தி என்பது மட்டும்தான் பகவத்கீதையோட சாராம்சம். எப்படி அந்த தூய பக்தியை செய்யறது அப்படின்னு கேட்கிறாரு. எப்போதும் என்ன நினைச்சிட்டு இருக்கு, உங்களை எப்போதும் நினைக்கிறேன்னா எப்படி, எதெல்லாம் இருக்கீங்க நீங்க? இப்ப நான் வந்து ஒரு சூரியனை பார்த்தோன்னா, ஆஹா பகவான் வந்து சூரியன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒளியா இருக்கார், ஒளிரக்கூடிய ஒன்றா இருக்கார். சோ எதெல்லாம் நான் பாக்குறோமோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பகவானுடைய அந்த நினைவு நமக்கு வரணும். அதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் இங்க சொல்றார், பச்சை மாமலை மலையை பார்த்த மலையை வந்து பச்சையா இருக்கு அப்படின்னா அந்த மலையை பார்த்தோன்னா நமக்கு வந்து பகவானோட மேல அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தானே இருக்கும் அப்படின்னு, பச்சை மாமலை போல் மேனி, இந்த மாதிரியான ஒரு உடல் இருக்கும் இல்லையா பகவானுக்கு. அந்த மாதிரி பக்தர்கள் எதை பார்த்தாலும் பகவானுடைய ஞாபகத்துல இருக்கிறதுனால அவரை வந்து நினைவு கூறுவார்கள். அதனால அர்ஜுனன் கேட்கிறார், உங்களை மற்ற என்னென்ன ரூபத்துல நான் வழிபட முடியும்ன்றது சொல்றதுனால பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகளை விவரிக்கின்றார், எங்கெல்லாம் அவர் வியாபித்திருக்கின்றார் அப்படின்றத இன்னைக்கு சொன்னார். ஹரே கிருஷ்ணன். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. और हरि बोल, हरि हरि बोल. हरे कृष्णा. माताजी प्रभुजी ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா இன்னையோட செஷன்ல?